உங்கள் டச் ஃபோனோட ஸ்க்ரீன் உடஞ்சிருச்சா? கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. சரி, பக்கத்தில் இருக்கிற ஷோரூமில் கேட்டால் ஸ்க்ரீனையே தான் மாற்றணும்னு சொல்லுவாங்க. அந்த காஸ்ட்டுக்கு நீங்கள் புது ஃபோனே வாங்கிடலாமே. சரி, இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? த மொபைல் சொல்யூஷன். இது தாங்க பெஸ்ட்டு சொல்யூஷன். நீங்கள் ஸ்க்ரீனெல்லாம் மாற்ற தேவையில்லை. நாங்கள் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணி டச் கிளாஸ் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணி தரோம். இந்த சர்வீஸை நீங்கள் எங்ககிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். எங்கள் பிரான்ச்சஸ் தமிழ்நாட்டில் மொத்தம் 8 இடத்துல இருக்குது. 15,000 மதிப்புள்ள மொபைல் வரைக்கும் ஆஃபராக ஜஸ்ட் 999 ரூபாய்க்கு நீங்கள் டச் கிளாஸ் மாற்றிக்கலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உடனே த மொபைல் சொல்யூஷனுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு MASJITH. இந்த வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இருக்கிறோம். ஸோ சேலத்தில் வாட்டர் ஹீட்டர், அதாவது பெரிய லெவலில் இல்லாமல் சின்ன லெவலில் இல்லாமல் ஒரு நடுத்தரமான லெவலில் வித் வாரண்டியோட வாட்டர் ஹீட்டர் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிடுறேன் கேளுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வாட்டர் ஹீட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் சின்ன ரூம் பாத்ரூம் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி நீங்கள் எங்கே வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், நம்மளே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி இது எப்படி வேலை செய்யுது எல்லாமே டெமோவோடு வரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட இவங்களோட டெலிவரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ இது நம்ம சேலத்தில் எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்காக இங்கே வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார், இப்போ நம்ம சேலத்துக்கு எதுக்காக கிளம்பி வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டரை பற்றி நம்ம மக்களுக்கு சொல்லலாம் தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இது நான் எப்படி கேள்விப்பட்டேன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வாட்டரை ஹீட் பண்ணி கொடுக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதுபோக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் தேவையே இல்லை, நம்மளே ஆஸ் யூஸ்வல் நம்ம மேனுவலாக வாயில் சொன்னாலுமே அதை அப்படியே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டில். அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டு வந்துருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய ஷோரூம் எங்கே இருக்குது? ஸோ நம்ம ஷோரூம் குவாலிட்டி எலக்ட்ரானிக்ஸ். ஓகே. நியூ பஸ் ஸ்டாண்ட் சேலத்தில் இருக்குது. ஓகே ஓகே. நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. ஓகே. குவாலிட்டி டிவி உலகம். அப்படிங்களா? ஆமாம் சார். ஸோ இப்போ நம்ம வாட்டர் ஹீட்டர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இல்லைங்களா? இதனுடைய ரேட்டு, இதோடைய ஸ்பெக்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஓகே சார். சார், இப்போ நம்ம முன்னாடி பக்கெட் வாட்டர்லாம் யூஸ் பண்ணுவோம். பக்கெட் வாட்டர் போது நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து போடுவோம். இல்லைன்னா இதுங்க அந்த கம்பியாட்டு இருக்கும் இல்லையா இருக்கும். இல்லை அப்படின்னா ஸ்டோரேஜ் 50 லிட்டர்ஸ் இந்த மாதிரி பெருசாக இருக்கும். அது 20 மினிட்ஸ் ரெண்டுக்குமே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு என்னன்னா இது ஜஸ்ட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். ஓகேங்க. சுவிட்ச் போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம உடனே சுடு தனியாக மாறிடும். ஓகே ஓகே. காஸ்ட் வைஸும் கம்மி, பாத்ரூம்லேயே ஃபிட் பண்ணிக்கலாம். பெருசாக இதுக்கு செலவு கிடையாது. 1400 விலை. ஓகே. அது மட்டும் இல்லாமல் ஃபிட்டிங்ஸ் யாரும் கூப்பிட தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஆணி அடிச்சு மாட்டினா போதும். அவ்வளோ நம்ம டேப் கனெக்ஷன் கொடுக்குறது தான். நம்ம வெயிட் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த செவத்துக்கு இந்த வால் கிளாக் மாட்டுற மாதிரி. அவ்வளோதான் சிம்பிள். வால் கிளாக் எப்படி மாற்றமோ அதே தான் மாற்றோம். எங்கே வேணால் கொண்டு போய்க்கலாம். நம்ம பாத்ரூம்லேருந்து நம்ம கிச்சன்லையும் கூட வச்சுக்கிட்டு பாத்ரூம்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓ, தனியாக கூட நம்ம எங்கே டேப் இருக்கோ அங்கங்கே வச்சு பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நம்ம இது கரண்ட் கொடுக்குறோம், டேப்ல நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும். அவ்வளோதாங்க. இதுக்கு வாரண்டி 1 இயர் தரோம். நம்ம எப்பயுமே தண்ணியோட நம்ம யூஸ் பண்ணோமா எப்பயுமே கம்ப்ளைண்ட் வராது. ஓகே ஓகே. 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் கூட வரும். நல்ல நம்ம மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணோமா கம்ப்ளைண்ட் மோஸ்ட்லி வராது. கரண்ட் கன்சப்ஷன் அதே மாதிரி ரொம்ப கம்மி தான். அப்படிங்களா? ஆமாம் சார். இப்போ ஆஸ் யூஸ்வல் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம கனெக்ஷன் கொடுத்துட்டோம்னா தண்ணி வந்து ஹீட்டாகவே வந்துடும். ஆமாம். அது எத்தனை தண்ணி வந்தாலும் சரி, எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரி, எத்தனை பேர் வேணால் குளிக்கலாம் கண்டினியூஸாக. அப்படிங்களா? ஆமாம் சார். ஓகே சார். இப்போ இதில் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, கரண்ட்டில் நம்ம கொடுக்குறோம். அப்போ கரண்ட் கன்சப்ஷன் போது எந்த அளவுக்கு இது கெப்பாசிட்டி இழுத்து? வாட்ஸ் கம்மி தான். ஓகே. ஆக்சுவலாக 1500 வாட்ஸ்க்குள்ளே தான் வரும். அதனால் வாட்ஸ் கம்மினால கரண்ட் கன்சப்ஷன் ரொம்ப கம்மி தான். இதுக்காக கரண்ட் செலவு ரொம்ப அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிங்களா? ஸோ இப்போ உங்கள்கிட்ட ப்ராடக்ட் இருக்கு இல்லையா? நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்து இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு எப்பவுமே கால் பண்ணுவாங்க, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணுவாங்க. எங்கேருந்து கால் பண்ணுவாங்கன்னா கன்னியாகுமரிலேருந்து கூப்பிடுவாங்க, சென்னையிலேருந்து கூப்பிடுவாங்க, அதர் ஸ்டேட்லேருந்து கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களால் டெலிவரி பண்ண முடியும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பண்ண முடியும். ஓகே. எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க முடியும். எங்கள்கிட்ட எப்பவுமே ரெடி ஸ்டாக் வச்சுருப்போம். சப்போஸ் பண்ண முடியும்னா அடுத்த நாள் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ உங்களுக்கு ஸ்டாக் தீர்ந்தாலுமே அடுத்த அரேஞ்ச் பண்ணி நெக்ஸ்ட் டே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே சார். ஓகே. எவ்வளோ பேர் கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு நம்மள்ட்ட ப்ராடக்ட் ரெடியாக இருக்குது. அப்படிங்களா? அப்படி உங்கள் இதுக்குள்ளே ஹீட் ஆகிற அளவுக்கு என்ன சார் இருக்குது? அப்படி ஃபிலமெண்ட் தான் சார். ஃபிலமெண்ட் தான். அந்த ஃபிலமெண்ட் நம்ம இது அந்த மாதிரி ரொம்ப இது ஆக்சுவலாக இப்போ வரல, ஒரு 12 இயர்ஸாக விற்றுட்ருக்கோம். ஓ, 12 இயர்ஸாக விற்றுட்ருக்கோம். இதை பார்த்தா ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா கன்சிம்ட் நேரத்தில் சுட தண்ணி அப்படிங்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு அந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படிங்களா சார்? இப்போ ஆக்சுவலாக ரூம் இப்போ இது வாட்டர் ஹீட்டர். இப்போ நிறைய பேத்துக்கு இப்போ அந்த கிளைமேட் ரொம்ப சேஞ்சஸ் ஆகிடுச்சு மழை வந்ததுனால. கண்டிப்பாக. அதுக்காக இப்போ ரூம் ஹீட்டர் ஒன்று வந்திருக்கு. ரூம் ஹீட்டர் இது குளிச்சிடும். நம்ம இப்போ நிம்மதியாக தூங்குறதுக்கு நல்லா ஒரு நிம்மதியாக தூங்குறதுக்கு என்னன்னா அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும். கண்டிப்பாக. இப்போ ரூம் ஹீட்டர்னு வந்திருக்கு. ஓகே ஓகே. 1290க்கு ரூம் ஹீட்டர். ஓகே. பெரியவங்க இப்போ நிறைய பேர் பெரியவங்களுக்குலாம் கொஞ்சம் இந்த இப்போ இருக்க கிளைமேட்
இதாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி 1290க்கு ரூம் ஹீட்டர் வந்திருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஊட்டிலெல்லாம் இது பண்ணுவாங்க. ஊட்டியில் வந்து எப்பயுமே தேவைப்படும். நம்ம இப்போ இருக்கிறது சேலத்தில் இருக்கோம். சேலத்தில் இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போ கிளைமேட் சேஞ்சஸ் ஆகும்போது ஒரு சில பேருக்கு இந்த கிளைமேட் ஒத்துறாது. ஓகே அந்த பாடி கண்டிஷனுக்கு ஒரு இது ரூம் ஹீட்டர் வாங்கிக்கலாம். நல்ல பொருள். இது எப்படி சார் ரூம் ஹீட்டர்னா கண்டினியூஸாக வந்து நைட் ஃபுல்லாக ஓடணுமா இல்லை எப்படி? இல்லை சார், இதில் ஆட்டோ கட் ஆஃப் இருக்கிறனால ரூம் டெம்பரேச்சர் இதானதுக்கப்புறம் கட் ஆஃப் ஆகிடும். ஏசி மாதிரி ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும். திரும்ப அந்த இது ஆன் ஆகிடும். இப்போ ஏசி மாதிரியே சின்ன வந்துருச்சு, ஹீட்டர் வந்துருச்சு. வெயில் காலத்தில் ஏசி யூஸ் பண்ணுறோம். குளிர் காலத்தில் வந்து இது கண்டிப்பாக யூஸ் பண்ணால் கொஞ்சம் அந்த பாடி அந்த ஏஜ் பர்சன் குழந்தைங்க இவங்களுக்குலாம் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே சார், நிம்மதியாக தூங்குறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பர் சார். இப்போது நீங்கள் அனுப்பக்குள்ள ஒரு இஃப் எனி டேமேஜ், ஏன்னா எனக்கு அனுப்புறீங்கன்னு வச்சுங்க, பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படிங்களா? டேமேஜ் ஆனால் எங்கள் பொறுப்பு. அந்த டேமேஜ் வந்து நான் எப்படி உங்ககிட்ட தெரிவிக்கிறது? நாங்கள் எப்படி அனுப்புகிறோம் கொரியரில், அதே மாதிரி நீங்கள் அனுப்புனா நான் உடனே அனுப்பிடுவோம். அப்படி பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம். ஓகே சார், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு கொஞ்சம் எனக்காக டெமோ காட்ட முடியுமா? எஸ், பாருங்க சார், இந்த மாதிரி ஒரு ஆணி அடிச்சு இந்த மாதிரி மாட்டிடும். அதுக்கப்புறம் எல்லா பாத்ரூமும் இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் எல்லாத்துலேயுமே இருக்கும். டேப் ஆல்ரெடி இருக்கும். இந்த மாதிரி நம்ம இந்த டேப்லேருந்து இந்த மாதிரி கனெக்ஷன் பண்ணி இதில் கொடுத்துறோம். இது இன்னு தண்ணி வரதுக்கு இன்னு பாருங்கள். இப்போ போடுறோம், ஆன் பண்ணுறோம், தண்ணி வரும் பாருங்கள். தண்ணி வருதுங்களா? ஆமாம். இப்போ நம்ம இதை சுவிட்ச் போடுறோம். தண்ணி வந்ததுக்கப்புறம் சுவிட்ச் போடணும். ஆமாம், எப்பயுமே தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் சுவிட்ச் போடணும். ஓகே. இப்போ பாருங்கள், உடனே இது வந்து ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தொட்டு பாருங்கள், உடனே சுடு தண்ணியாக மாறிடும். ரைட், இப்போ தொட்டு பாருங்கள். இன்னும் ஆமாம், இப்போ இன்னும் போக இதோட நல்லா சூடாக வரும். ஜஸ்ட் ஒருத்தர் குளிக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். உடனே சுடு தண்ணி ஒரு பக்கெட் நிறையா பிடிச்சிக்கலாம். எத்தனை பேர்னா கண்டினியூஸாக குளிச்சுட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் இந்த மெட்டீரியல் வந்து வாட்டர் ப்ரூஃபு. அதாவது வந்து நம்ம டேப் ஓப்பன் பண்ணி இங்கே தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் சுவிட்ச் போடணும். எஸ், ஆமாம் சார். ஓகே. இது வந்து வாட்டர் ப்ரூஃப்னால எந்த ஷாக் அந்த ப்ராப்ளம் எதுவும் வராது. வாட்டர் ப்ரூஃப். ஆமாம் சார், வாட்டர் ப்ரூஃபு. ஷாக் ப்ரிவென்ட் எதுவும் வராது. ஓகே. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம ஆட்டோ கட் ஆஃப் இருக்குது. ஜஸ்ட் நம்ம ஏதாவது நம்ம ஓவர் ஹீட் அப்படின்னா ஆட்டோ கட் ஆஃப் ஆகிடும். ஆனால் முடிஞ்ச அளவு நம்ம தண்ணி இருக்கிறதா நம்ம பார்த்துக்கணும். தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா எதாக இருந்தாலும் அப்படி தானே. கண்டிப்பாக தண்ணி தான் நம்ம பார்த்துக்கணும். எஸ். ஸோ அப்போ இப்போ வந்து இப்போ ஆன் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஆமாம் சார். இது இப்போ வந்து ஓவர் ஹீட் அப்படின்னா இது இண்டிகேட் காட்டும். ஓ, இது காட்டும். ரொம்ப ஓவர் ஹீட்னா அப்போ ஆட்டோ கட் ஆஃப் ஆகிடும். இப்போ பாருங்கள், தொட முடியாது அந்தளவுக்கு. பாருங்கள், இப்போ தொட்டு பாருங்கள் எப்படி சூடாக இருக்குது. நல்லா சூடாகிடுச்சு. இது ஒரு ஆச்சரியமான பொருள் கூட சொல்லலாம். ஏன்னா இது நம்ப முடியாத அளவுக்கு. ஒரு நிமிஷம் தான் போட்டுட்டு எஸ், ஃபியூ செகண்ட்ஸ் அவ்வளோதான். டக்குன்னு ஆயிடுச்சு இல்லைங்களா? எஸ். ஸோ இப்போ நம்ம டேப் இடத்துல அந்த இது இருக்கணும். ஆமாம் சார். இப்போ இந்த ஆணி மட்டும் மாட்டினா நாம் இப்போ ஒரு ஆணி அடித்து மாட்டுறோம். ப்ளக் பாயிண்ட்டும் டேப்பும் கண்டிப்பாக பாத்ரூமில் இருந்தே தீரும். ஜஸ்ட் கனெக்ஷன் நம்மளே கொடுத்துக்கலாம். அப்படிங்களா? எஸ். இதில் வந்து நம்ம இப்போ நம்ம ஒரு வீட்டில் 3 பாத்ரூம் இருந்தாலும் எங்கே வேணால் கொண்டு போய் இதே வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஆணி தான் நிற்கிறோம். அதே மாதிரி கம்ப்ளைண்ட் வராது. வந்தால் இமீடியட் சர்வீஸ், உடனே சர்வீஸ். நம்ம கடையில் எப்படி உடனே தண்ணி வருதோ அதே அளவுக்கு நம்ம சர்வீஸ் உடனே பண்ணிடுறோம். எல்லாமே உடனே தான். ஆமாம். அதே மாதிரி பாருங்கள், அமௌண்ட்டும் பாருங்கள், 1900 ரூபா ஆக்சுவல் ரேட்டு. ஓகே. இப்போ வந்து நம்ம 1400 தான் தரோம். தீபாவளி வந்து இன்னும் 2 மாதம் இருந்தாலுமே நம்மளுக்கு இப்போயே தீபாவளி நினச்சிக்கலாம். ஆமாம், இப்போ தீபாவளி. லாக்டவுன் பீரியடில் இப்போ தீபாவளி. கைஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1400 ரூபாய்க்கு வந்து இந்த வாட்டர் ஹீட்டர் சூப்பராக காம்பேக்டாக இதனுடைய டெமோ பீஸ் பார்த்துருக்கீங்க. ஸோ இதுதான் வந்து இது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இவ்வளோ தாங்க, நீங்கள் எங்கே வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதாவது நமக்கு கனெக்ஷன் மட்டும் இருந்தால் சரி, கரண்ட் கனெக்ஷன் இருந்தால் மட்டும் சரி, செம்ம க்யூட்டாக இருக்குது. சார், இப்போ இன்னொரு ஒரே ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட. இந்த ஒயர் இவ்வளோ தான் வருமா, இல்லை இன்னும் லென்த் பண்ண முடியுமா? லென்த் வேணால் பண்ணிக்கலாம் சார். ஆனால் மேக்ஸிமம் பாத்ரூமில் பொறுத்த வரைக்கும் இப்போ கொடுத்துருக்கிற மெட்டீரியல் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்குங்களா? ஆமாம், 6 அடி அகலம் வச்சுருப்பாங்க மேக்ஸிமம். இந்த டியூபும் இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து இப்போ நம்ம ரொம்ப காலமாக வித்துட்டு இருக்கிறனால ஒரு பாத்ரூம்னா இந்த சைஸ் தான் இருக்கும் அப்படின்றதுனால கரெக்டாக மெஷர்மெண்ட் போட்டுருக்கோம். ஏன்னா என்ன சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா பாத்ரூமில் வந்து டேப் இந்த இடத்துல இருக்கும். ஆமாம், சுவிட்ச் வந்து மேலே இருக்கும். எஸ். அதுக்கு வந்து இந்த டேப் சரியாக இருக்கும். அப்படி அதாவது ரொம்ப ரேர். ஒரு சில பேர் லென்த்து தேவைப்பட்டால் பண்ணி தருவோம். ஆனால் தேவைப்படாது. கரெக்டாக இருக்கும். இந்த ஒயர்லாம் நம்ம மாற்றே தேவையில்லை. எல்லாம் ஹெவியாக தான் போட்டிருக்கீங்க ஒயர்லாம் இல்லையா? எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஓகே சார், ஓகே சார், ரொம்ப தேங்க்ஸ் சார். ஓகே சார். உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க, உங்கள் நம்பர் நான் கீழே கொடுத்துட்றேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. அது போக வந்து நீங்கள் எங்கேனாலும் கொரியர் அப்போவே பண்ணி விட்ருவீங்களா? கண்டிப்பாக பண்ணிடுவோம் சார். ஓகே சார். 1 இயர் வாரண்டி இல்லையா? 1 இயர் வாரண்டி. ஓகே, சூப்பர். தேங்க்யூ சார். ஸோ கைஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் 1400 ரூபா நீங்கள் டெமோ பார்த்துருப்பீங்க. ஸோ செம்ம காம்பாக்டாக இருக்குது. எங்கேனாலும் யூஸ் பண்ணிக்கலான்றார். அதாவது கிச்சனில் வேணாலும் கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம்னாலும் பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நான் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு எடுத்து ஆகணும். கண்டிப்பாக நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன்.
உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கீழே இவருடைய நம்பர் அட்ரஸ் எல்லாமே இருக்குது, லொக்கேஷன் மேப்பும் கொடுத்துட்றேன். நீங்கள் சேலத்துக்கு பக்கமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லொக்கேஷன் தொட்டிங்கன்னா கூட்டு வந்து இங்கேயே விட்டுரு, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்து எப்படி என்ன டெமோ தெரியலனா இவர்கிட்ட கேளுங்க, இவர் வந்து சொல்லிக் கொடுப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி எப்பவுமே டெமோ இருக்கும். நம்ம டெமோ பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். சூப்பர். சுடு தண்ணியை வந்து கையில் தொட்டு பார்த்து வாங்கிட்டு போகலாம். சுடு தண்ணியை கையில் தொட்டு பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஸோ கிட்டத்தட்ட கைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கீழே கான்டாக்ட் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கிங்க. மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன்.